Hi guys, this is your Jennifer and this is the Queen of Clumsy channel and இந்த சேனல் நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்கு ஓப்பன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து நான் டே டு டே லைஃப் லைக் எப்படி சொல்கிறது இன்ட்ரெஸ்டிங்காக சம் திங்ஸ் பண்ணுவேன் நான் ஸோ அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு தட்ஸ் வை திஸ் சேனல் ஆக்சுவலி and first of all let me introduce myself and I'm Jennifer. I'm now studying BTech Artificial Intelligence and Data Science. Actually இந்த மாதிரி படப்படன்னு பேசுகிறதுனாலே என்னவோ தெரில நம்ம வந்துட்டு எனக்கு வந்துட்டு சேனல் க்ரியேட் பண்ணோம் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. சரி தட்ஸ் ஃபைன். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோட கண்டென்ட்குள்ளே போகலாமா? ஓகே ஃபைன். இன்றைக்கான கண்டென்ட் என்னென்னா இதுதான் ஆக்சுவலி நான் வந்து கான்ஷியஸ் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு பிராண்ட்லேருந்து சம் வாட் லைக் என்ன சொல்கிறது சீரம் சம் லிப் கிளாஸ் அண்ட் இன்னும் சம் ஐட்டம்ஸ்லாம் நான் வந்துட்டு வாங்கியிருந்தேன், ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது லிட்ரலி ஒரு 5-6 டேஸ் கழிச்சு இன்றைக்கி தான் வந்திருக்கேன். ஸோ நம்ம அதை வந்துட்டு இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. ஆக்சுவலி எனக்கு இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியும், உங்களுக்கு தெரியுமா? அதனால ஓகே ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். ஓகே ஃபைன். நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி பிளேட்லலாம் விளையாடாதீங்க பிகாஸ் இட்ஸ் வெரி டேஞ்சரஸ். எங்கே ஆரம்பிக்கலாம்? ஓகே இங்கே ஆரம்பிக்கலாம். ரொம்ப கடினமாக உள்ளது. இதுக்கப்புறமே இந்த சேனலில் வந்து நான் வந்து நிறையா அப்லோட் பண்ணுவேன். ஓப்பன் பண்ணிட்டேன். And I have this bill. இதோட பில் இருக்கு. அப்புறம் அது என்னமோ இருக்கு கைஸ். ஓ நைஸ். அண்ட் இது சம்வாட் ஏதோ கியூஆர் கோட் கொடுத்துருக்காங்க. we love spoiling you. அவங்களுக்கு நம்ம ஸ்பாயில் பண்ண ரொம்ப பிடிக்குமா கைஸ். தி கோல் மீட் த கான்ஷியஸ் சயின்ஸ். ஓகே ஃபைன் கூல். அண்ட் நெக்ஸ்ட் இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. What guys? You see that? Yeah. இது வந்து கான்ஷியஸ் சயின்ஸோடைய ரேடியன்ட் க்ளோ அண்ட் பிரைட்னிங் எசன்ஸ் சீரம், விட்டமின் சி சீரம். ஆக்சுவலி இது இட்ஸ் வெரி குட் ஆக்சுவலி. ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? இட்ஸ் ஓகே. கையிலே பிரிச்சிடலாம். எதுக்கு இருக்கு கை? அவர் எதுக்கு கடவுள் கை நோட்டு கொடுத்துருக்காரு? ஓகே guys பாத்தீங்களா? how was it? it's good la. first item. okay second item. இது வந்து ஆக்சுவலி லிப் கிளாஸ். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஷேட் ஆக்சுவலி இது. நான் வந்து இந்த ஷேட் போட்டு காமிக்கிறேன், கடைசியாக போட்டு காமிக்கிறேன். அந்த லிப் கிளாஸ் வச்சுக்கலாம். நம்ம வந்துட்டு இந்த நைட் க்ரீம் இருக்கும் கான்ஷியஸ் கெமிஸ்ட் ரியலி சாரி நான் இவ்வளோ நேரம் கான்ஷியஸ் சயின்ஸ்ன்னு சொல்லிட்டது. அதில் இது ஆக்சுவலி கான்ஷியஸ் கெமிஸ்ட். இந்த கான்ஷியஸ் கெமிஸ்ட் இது வந்து நைட் க்ரீம் வாங்கியிருக்கேன் நான். இதே பிராண்டில் வந்து ஆக்சுவலி சொல்லப்போனால் என்கிட்ட இன்னொரு நைட் க்ரீம் இருக்குது. இதை தொடர்ந்து நான் இதை வாங்கினேன் பிகாஸ் இது எனக்கு ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆச்சு இந்த கம்பெனிலேருந்து. தட்ஸ் வை இது வந்துட்டு டார்க் ஸ்பாட்ஸ் அண்ட் பிக்மெண்டேஷன்ஸ்க்கு வாங்கினேன். ஆல்மோஸ்ட் வந்து காலியாக போகுது. ஸோ வந்துட்டு நான் வந்து இப்போ புதுசாக இதை ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். அண்ட் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் இது வந்து ஆக்சுவலி எனக்கு வந்து டார்க் ஸ்பாட்ஸ் ரொம்ப இருக்குது. அட் த சேம் டைம் டார்க் சர்க்கிள்ஸும் ரொம்ப இருக்குது. தட்ஸ் வை நான் வந்து ஐ கான்டோர் ட்ரீட்மெண்ட் இது வந்து நைட்டில் வந்துட்டு அந்த டார்க் சர்க்கிள்ஸ் அண்ட் பஃபினஸ் ஃபைன் லைன்ஸ் அதெல்லாம் இருக்கும் தெரியுமா, அதெல்லாம் போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. ஸோ தட்ஸ் வை நான் வந்துட்டு இது வாங்கியிருக்கேன். இதில் வந்து ஆக்சுவலி ரொம்ப நல்ல இன்க்ரீடியன்ஸ்லாம் நிறையவே இருக்குது. ரெட்டனால்லாம் இருக்குது. ஸோ ரெட்டனால், ப்ரோட்டீன், கஃபைன் எக்ஸட்ரா நிறையா இருக்குது. ஸோ இதுவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் வந்துட்டு கேள்விப்பட்டேன். தட்ஸ் வை வாங்கினேன். ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓப்பன் பண்ணிட்டு ஆக்சுவலி சரி இதெல்லாம் நமக்கு தேவையில்ல இப்போ. எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைஸ் ப்ரோ. இதில் இவ்வளோ நான் ஓகே எடுத்துட்டேன். ஓ நைஸ். இதுதான் அது. இட்ஸ் ஆக்சுவலி இது வந்து ஒரு மெட்டல் பாலோட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா? அந்த மெட்டல் பாலோட இருக்கிறனால மேபி இது வந்துட்டு லைக் இப்படி வச்சு இப்படி பண்ணுறதுக்கு குட் வெரி குட் வெரி குட் வெரி குட். ரொம்பவே நல்லா இருக்கு ப்ரோ. இது ஆக்சுவலி இப்படி ஓகே ஃபைன் இப்படி வந்து நீங்கள் வந்து இப்படி நீங்கள் வந்து இதை வந்துட்டு இப்படி நீங்கள் வந்துட்டு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே வந்து க்ரீம் வரும் ப்ரோ. வருது. ஓகே நைஸ். இட்ஸ் நைஸ் ப்ரோ. இட்ஸ் நைஸ். ரொம்ப நல்லா இருக்குது. ஓ நீங்கள் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக ஐ மீன் லைக் ஃப்ரீயாக சம் ஸ்பாஞ்சஸ் மேக்கப் ஸ்பாஞ்சஸ் கொடுத்துருக்குறாங்க. இட்ஸ் டோட்டலி ஃப்ரீ ப்ரோ. இது நான் வந்து காசு கொடுத்து வாங்கல. அது வரைக்கும் தான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்தது தான் காசு கொடுத்து வாங்கினேன். இதெல்லாம் ஃபுல்லாக ஃப்ரீ தான். எஸ் எனக்கு ஸ்மெல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து லைக் என்ன சொல்கிறது ப்ரிட்டி கலர்ஸ் நல்ல கலர்ஸாக வந்துட்டு ஒரு 5 ஸ்பாஞ்ச் கொடுத்துருக்குறாங்க ப்ரோ. ஆனால் சத்தியமாக எனக்கு வந்துட்டு இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. 1 2 3 4 5 3 தான் உங்களுக்கு. ஆமாம் இந்த 5மே வந்துட்டு எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரில. இது வந்து மேபி வந்து இந்த மாதிரி கான்டோர் சம் குட்டி ஸ்பாஞ்சஸாக நல்லா இருக்குது. பட் ஸ்டில் இட்ஸ் வெரி ப்ரிட்டி. என்னால் இது யூஸ் பண்ண முடியலனா கூட நான் வந்து இதனோட கலெக்ஷன்ஸில் வச்சுக்குவேன். ரொம்ப க்யூட்டாக இருக்குது குட்டியாக. அண்ட் அவங்களுடைய நான் க்ரீஸி சன்ஸ்க்ரீன் வந்துட்டு ஒன்று வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலி சொல்லப்போனால் கான்ஷியஸ் கெமிஸ்டோடது சன் ட்ரிங்க் ஹைட்ரோஜெல் நான் க்ரீஸி சன்ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு SPF 50 PA++++ 4 ப்ளஸஸ் கொடுத்துருக்காங்க. UVA UVB இதுலலாம் நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுமா. நைஸ். இட்ஸ் ஆல்சோ ஸோ நைஸ். ஸோ அதான் கைஸ் இன்றைக்கி வந்து நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இது அப்புறம் இது அப்புறம் வந்துட்டு இது நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு வந்துட்டு இதை போட்டு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் போயிட்டு அப்ளை பண்ணிட்டு வந்துடுறேன். பிகாஸ் என் ஃப்ரெண்ட் எனக்கு முன்னாடி வந்துட்டு மிரர் இல்லாத காரணத்தில் நான் அங்கே போயிட்டு அப்ளை பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே ஹாய் ப்ளீஸ். நான் திரும்பி வந்துட்டேன். Do you see that? It's very pretty actually. நல்லா இருக்கு இந்த ஷேட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராஸ்பெரி கம்மி அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இட்ஸ் வெரி டார்க் ப்ரோ. இட்ஸ் குட்ல. எஸ் யா கைஸ் உங்களுக்கு சொன்ன மாதிரி நானும் போட்டு காமிச்சிட்டேன். அண்ட் லாஸ்ட்லி என்னன்னா வந்துட்டு நான் இதுக்கப்புறமேட்டு இந்த யூடியூப் சேனலில் கன்சிஸ்டண்ட்டாக என்னோடய வீடியோஸ் நிறையா போடுறேன். இன்னும் கொஞ்ச நாள் போட்டுச்சுன்னா நம்ம சேலஞ்சஸ்லாம் நிறையா பண்ணலாம். உங்களுக்கு ஏதாச்சும் இதில் வந்துட்டு லைக் நீ இன்னும் இதை பெட்டராக பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களோட சஜஷன் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா தாங்க. நான் கண்டிப்பாக அந்த சஜஷன் வந்து டிசிஷன் நான் தான் எடுப்பேன். அதனால சொல்கிறேன். நான் வந்து நிறைய கண்டென்ட்ஸ்லாம் நிறையா போடுறேன். அண்ட் that's all. Thank you so much for watching my video. Bye bye.